வெல்கம் டு குக்கிங் வித் பத்மா. இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக இது மைதா மாவில் பண்ணுவாங்க, ஆனால் நம்ம இங்கே வந்து கோதுமை மாவில் செய்ய போகிறோம். இதை நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா எப்போ வேணால் சாப்பிட்லாம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இது அப்சல்யூட்லி ஃப்ரீ. ஒரு கப் கோதுமை மாவு, 5-6 காஞ்ச மிளகாய் பொடித்தது, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், ஓமம் 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் நெய், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக இன்னொரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறோம். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். மாவு 10 நிமிஷம் மூடி போட்டு எடுத்த பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். மாவு இந்த மாதிரி 2 பாகமாக பிரிச்சுக்கலாம். மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி மாவை நல்லா மெலிசா தேய்ச்சிக்கலாம். மாவு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்ல வெட்டிக்கலாம். இந்த ஸ்கொயரை 2 பார்ட்டா கட் பண்ணிக்கிறோம். 4 கார்னர்ஸையும் ஒண்ணா சேர்த்து கட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ள இன்னொரு சின்ன ஸ்கொயர் வரைஞ்சிக்கலாம், அதாவது கட் பண்ணிக்கலாம். போக் வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து குத்தி எடுத்துக்கலாம். இன்கேஸ் அது இல்லைன்னா டூத் பிக் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம குத்தி எடுக்கலை அப்படின்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும் போது அது பூரி மாதிரி எழும்பிடும். கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிடும் போது அதோட கிறிஸ்பினஸ் இருக்காது. எண்ணெய் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு சிம்மில் வச்சு இதை நம்ம பொரிச்சு எடுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய ஈஸியான கோதுமை மாவு ட்ரையாங்கிள் ஸ்நாக்ஸ் ரெடி. இதை இதே மாதிரி செஞ்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Like, share and subscribe for more videos.